Mic 1, mic 2, mic 3. நீ இன்னும் உயிராக தான் இருக்கியா? உன்னையே அந்த குப்பத்தொட்டு தான் எடுத்தோம். கொரோனாலாம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. தவிட்டுக்கு வாங்கின ஒன்று நீங்களாம் பேசாத. ஏய் ஜாக்கிரதை. ஓட சசியண்ணா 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 காரணம் சசியண்ணா சசி உனக்கு அண்ணனா? அப்போ நான் யார்? யார் நீங்கள்? ஏய் நான் சசிக்கே அண்ணன்டா. என்ன வேணும்? சசியண்ணா எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் ஆகுது டிப்ஸ்லாம் கொடுப்பாரு, அதுக்கோசரம் வந்தான். யார் அவரு? ஏண்டா நான் கொடுத்த டிப்ஸ்லாம் நாய் பாஸ் ஆச்சு, அவர் ஒன்று டிப்ஸ் தருதா? வா உட்கார. ஏண்டா தமிழ்னா பால்வண்ண பிள்ளை எழுது, இங்கிலீஷ்னா சச்சின் எழுது, மேக்ஸில் வெண்டைக்கிரம் போடு, சோஷியல்னால் மேப் எழுது, சயின்ஸ்னா அபிவா வரைடா. இதுக்கு போகிறாரு சசி. என்னடா காலையே? நான் ஊரில் ஒரு லூஸ் இருக்குன்னு சொன்னேன், அதுதானா? லூஸா? இல்லை விக்கி, உன்னை போய் நான் லூஸு சொல்லுவேண்ணா? நீ தான் பைத்தியமாச்சே. ஏய் கில்லேச செஷனை சொல்லுவார்ல ஒரு பைத்தியம், அது இதான்டா. அந்த பைத்தியமா? ஓ பைத்தியம் பத்தா பைத்தியம். டேடி என்னப்பா பாஸ் இருக்கு? பாஸா? இந்தாப்பா. டேய் போத பொருள். டேய் அது ஏதோ ஒரு சாக்லேட்டு வாய் சுத்தமாக வரதுக்கு. ஏய் உங்களுக்கு தாண்டா அது போத பொருள், எங்களுக்கு அது ரெஃப்ரெஷ்மெண்ட்ரா. ரெடி பாக்க ஏமாத்திரம். ஏய் டேட் கட்டுறாச்சலாம். கொண்டாவா. அரிசியில் பாஸ்போர்ட் துப்புல பாக்கு திட்டுற பார்க்க. ஏன்பா என்னதாம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? நமக்கு கிளைண்ட் ஆல்ரெடி டைம் கொடுத்து 2 days ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி பயங்கர ப்ரெஷரில் இருக்கேன். ஒரு நிமிஷம் லைனில் இரு. யாரா அவன் செகண்ட் லைன்? சொல்லு. இப்போது கிளைண்ட் வந்து தேவையில்லாத எக்ஸ்ப்ளனேஷன் நம்மக்கிட்ட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் 1/2 hour ஃபைல் அனுப்பிப்பாரு. ஷட்டப் பை ஃபோனை. என்னடா என்னப்பா? ஒன்றும் வேலை என்னடா ஓனா? அவன் எதே வேலை டென்ஷனில் இருக்கிறான், இவன் ஒருத்தான் போட்டனா படாட்டா. அவனை டிஸ்டர்ப் பண்ணுறவரெல்லாம் வச்சுன்னு இருக்காதா? எப்போ பார்த்தாலும் அவனை பற்றி ஒன்றும் எல்லாம் சொல்லுங்கப்பா. என்ன வீட்டில் பாஞ்சா 5 தாண்டா இருக்குது. பாஞ்சி எது? ஹிந்தியில் பாஞ்சினா 5. எல்லாமே தப்பு தான் இருக்கும். நீனா தஸ்னா 10. பாஞ்சி வச்சு மயிரா? தப்பு. என்ன கேட்ட? மயிருன்றான்ப்பா. சின்ன புள்ளி ஏமாத்தி அடிக்கிற. அப்பா வாடா போடு. வாடா.
அடிக்காதீங்கப்பா. என்னடா பண்ண சொல்கிறா? பெருங்கையால் அடிக்காதீங்கன்றாங்க கட்ட. வணங்க. ஏய் ஏய் என்ன மறையிற? என்னது அது கையில்? சும்மா பிஸ்கெட் தானே? எனக்கு உன் பங்கு கீழே இருக்குது, கீழே போய் சாப்பிட. என் பங்கு கீழே இருக்கா? ஏய் இப்போ நீ எனக்கு தருவே அப்பா கிட்ட சொல்லவா? முடியாது. அப்பா அந்த பயம் இருக்கட்டும். நாய் தொல்லை நிறைய இருக்கு. எங்க மாடி மேலே நாய் தொல்லை இருக்கு. ஏய் யார் நாயின்றா? ஏய் என் பிஸ்கெட்ரா, நான் தாண்டா முத எடுக்கணும். போடுறான். ஏய் அப்பா விட்டுருங்க கேன். விட்டுருங்க அண்டர்டேக்கர். என்கிட்ட வச்சுக்காதீங்க. உங்ககிட்ட தான் வச்சுப்பேன். வேணா கேன். வேணாம் அண்டர்டேக்கர். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். ஜோக்ஸ்லாம் போட்டுருவோண்டா உனக்கு. பிஸ்கெட். ஒன் பிச் அவுட்டு, தூக்கி அடிச்சு அவுட்டு. பேட்டில் பட்டா ஒரு ரன்னு, தூக்கி அடிச்சு பால் தோஞ்சா வாங்கி தரணும். சரியா? இப்போ கேட்ச் பிடிச்சா அவுட் இல்லையா? நீங்களாம் அவுட்டு, நான் கிடையாது. நான் அப்பவே சொன்னேன்டா உங்க கூட விளையாட வரலன்ட்டு. பேட் எந்த இல்லை, நான் ஃபஸ்ட் அடிக்கிறேன். நீ ரொம்ப நெக்லாக பேச, நீ லாஸ்ட் ஆடு. பேட்டாச்சும் கொடுறா, உனக்கு தான் விளையாட தெரியல, நாங்களாச்சும் விளையாடிக்கிறோம். ஆஃப்டர் த 28 days இந்தியா லிஃப்ட் த வேர்ல்ட் கப். தம்பி வாப்பா. இங்கே சார் பண்ணுறீங்க? சும்மா சும்மா வா. அப்படிங்களா சார்? தம்பி நீ சஞ்சய் சார்? ஏதோ ஒரு சஞ்சய் காப்பாடு. தம்பி நல்லா இருக்கு, நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கப்பா. கோச்சு கோச்சா? கோச்சு யாரு? நான் தான் கோச்சு. மன்னிச்சு கொஞ்சம் நேரம் அமைதியாரு. நல்லா இருக்கு, நல்லா இருக்குப்பா. எங்கே போயிட்டு வர? கடைக்கு போயிட்டு கை கட் கை கட் கை கட். என்ன வாங்கிட்டு போற? பேம்பர்ஸும் பால் பாக்கெட் வாங்கிட்டு போகிறேன் சார். பேம்பர்ஸ். ஓ வீட்டில் தம்பி பிறந்திருக்கானா? ஆமாம் சார், எனக்கு பையன் போடுறேன். உனக்கு பையன் பிறந்துட்டானா? போன வருஷம் தான் 8வது டியூஷன் வந்து படித்தேன். என்கிட்ட லவ் மேரேஜ். 9வதுலே ட்வின்ஸ். தம்பி நீ கிளம்பு, நான் பார்த்து வரேன் சார். சார் வீட்டில் சார் நம்ம தம்பி பாப்பா எல்லா தம்பி பாப்பாவும் இருக்காங்க, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். கேட்டேன்னு சொல்லிடுங்க சார். சொல்கிறேன்பா பாப்பா. விக்கி கேட்டியா? தம்பி பாப்பாவா? நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வாங்கப்பா, அடுத்து வந்து ஆடுங்க. டேய் அப்பாடா. அப்பா இங்கே ஒரு வெறும் பொண்ணுங்க போட்ட பார். பொண்ணு. அப்பா இதுவும் இதுவும் ஓகே. ஓகேவா? ஓகே. சித்தி ஓகேவா? நல்லா இருக்குல்ல? உன் கல்யாணத்துக்கா? ஆமாம். நீ தாத்தா அவன் வயசில் அப்பாவும் ஆசைப்படுற. நான் அப்பா அவன் வயசில் தாத்தான்னு கூப்பிட்றாங்களா? டேய் போடா. நார்மல் டெலிவரியா? அப்படியா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். இங்கே பார்த்த மாதிரி இருக்கு சார். நீங்களா? என்ன சார் ஆளே பார்க்க மாறிட்டீங்க, இந்த கெட்டப்பில் இருக்கீங்க, என்ன சார் ஆச்சு? இது டெலிவரின்னு பேசினேப்பா, ஆன்லைன் ப்ராடக்ட் தானே? இல்லை சார், ஓன் ப்ராடக்ட். ஆமாம் சார். தேர்டு 3வது. ஆமாம் சார். சார் நம்ம வீட்டில் விசேஷம் ஏதாச்சு? போதும்ப்பா, இனி ஒரு காலம் ஊருக்கு வந்தால் என்ன சார்? அவ்வளோ இல்லைப்பா, வரேன்ப்பா. சரிங்க சார், வரேன். अपने